வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஜூன் மாதம் 12ஆம் தேதியான இன்றைய நாட்கள் எந்தெந்த மாவட்டங்கள் இடியுடன் கூடிய பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது மாவட்ட வாரியாக அறிவிக்கப்பட்டாங்க. தென்மேற்கு பருவமழை காரணமாக எந்தெந்த மாநிலங்கள் மழையால் பாதிக்கப்படும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றி தற்போது மழை பற்றி முக்கியமான விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் வெப்பசலனம் காரணமாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் 8 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழக பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் வெப்பசலனம் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அடுத்த சில மணி நேரத்தில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என குறிப்பாக கூறப்பட்டுள்ளது. அதன்படி வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை நீடிக்கும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. அதன்படி 13, 14, 15 ஆகிய அடுத்த 3 நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு இன்றும் நாளையும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 39 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 29 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மீனவர்களுக்கான எச்சரிக்கை தற்போது குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி கர்நாடகா கடலோர பகுதியில் மற்றும் லட்சத்தீவு பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். வரும் 5ஆம் தேதி தென்மேற்கு அரபிக்கடல் பகுதி பலத்த காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றால் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் 8 மாவட்டங்களில் கனமழை நீடிக்கும் என கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.